நீ அதெல்லாம் போனா ரெண்டு பேரும் வரான் வண்டியோட ஷார்ட் சாத்தி ஓட்டும் ஷார்ட் சாத்தி பெட்டு தவிர அப்படி பெட்டு போடணும் விட மாட்டான் நீ பெட்டு போடணும் பெட்டு போடுறான் அவனை பெட்டு போடுறா அதே தான்டா லைட்டாக பெட்டு போட்டு ஓட்டணும் அவனை பெண்டு வச்சு வச்சு ஓட்டணும்டா நீ போ பேக்கில் தூக்கு பேக்கில் தூக்குண்ணா ஒன்றுமே ஸ்லோ வந்து கெட்டி பிடிச்சி அப்படியே பிரேக் அடி ரைட்டாக டிஸ்கடி தூக்கிக்கும் நான் தூக்கிட்டேன் அந்த வண்டியில்